வெல்கம் பேக் டு அயர்லாந்து தமிழ் ஃபேமிலி சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டிஸ்னிலேண்ட் பார்ட் 2 வீடியோ தான். இட்ஸ் எ ஸ்மால் வேர்ல்டு. இது ஒரு சின்ன போட் ரைடு. இதுக்குள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டுடைய லாங்குவேஜ்லேயும் வெல்கம் சொல்லி எழுதியிருப்பாங்க. ப்ளஸ் இந்த எல்லா நாட்டுடைய பாரம்பரிய கலாச்சார உடையில் 300க்கும் மேற்பட்ட ஆடியோ அனிமேட்ரானிக் பொம்மை வச்சுருப்பாங்க. அது அந்த மியூசிக்கோடு டான்ஸ் ஆடுற மாதிரி கலாச்சார டான்ஸு. இதில் ப்ளே பண்ணுற சாங் பார்த்தீங்கன்னா இட்ஸ் எ ஸ்மால் வேர்ல்டு சாங். இதோடைய மெயின் தீம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் உள்ள அமைதிக்காக எழுதப்பட்டது. இந்த சாங்கோடு இந்த பொம்மைங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். காப்பிரைட் இஷ்யூக்காக எங்களால் இந்த சாங் போட முடியல. என்ட்ரன்ஸில் எப்படி எல்லா நாட்டு லாங்குவேஜ்லேயும் வெல்கம் எழுதியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த போட் ரைடு முடியும் போது குட் பைன்னு எழுதி வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் போகும்போது இந்த ரைடை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ஸோ நாங்கள் 3 நாள் இருக்கும் போதும் ஃபஸ்ட் இந்த ரைடுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் எல்லா ரைடும் போவோம். 3 தடவை போகும்போதும் ஃபஸ்ட் டைம் பார்த்த அதே ஃபீலிங் தான் இந்த ரைடை நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த டிஸ்னிலேண்ட் பாரிஸுக்கு போனீங்கன்னா இந்த ரைடை மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.